நான் தான் உங்கள் ஷெஃப் எம்ஜிஆர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட பார்க்க வந்திருக்கேன். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தையுமாங்க. அதுக்கு வந்து சபரிமலைக்கு போகும்போது அவங்களுடைய சரண கோஷத்தில் இது ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சபரிமலைக்கு மாலை போடும்போதும் அதே டைமில் தான் நம்ம சென்னைக்கு வந்து மழையும் வர்றது வந்து வாடிக்கை. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மழை வந்துச்சு. மழை வந்துச்சு, ஆனால் அதிகமான மழையும் வந்துச்சு. தண்ணி வழியறதுக்கு வழி இல்லை, சில இடங்களில் வழிச்சிருச்சு. ஆனால் அதே டைமில் இந்த கொரோனா காலத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்கூலும் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது குழந்தைகளும் குதூகலமாக போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் காருக்குள்ளே போகிறவங்க இருந்தாலும் சரி, வாகனத்தில் போகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, அடிமட்ட தொழிலாளர் இருந்து யாராக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாத வழியில் இந்த சேத்து தண்ணி அவங்க உடம்புல படாமல், அவங்க சட்டையில் படாமல் போகிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் வழிகாட்டணும். ஏன்னா அவங்க குழந்தைகள் குதூகலமாக சொல்லுவாங்க, அப்பா அங்கே தண்ணி நிற்கிதுப்பா, சல்லுன்னு கிழிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு அது குழந்தைகளுக்கு ஒரு குதூகலம். ஆனால் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக ஓட்டுங்க. இந்த காலத்தில் ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கே தெரியும். அதனால சில பேர் இன்டர்வியூக்கு போகலாம், அந்த ஆடை அழுக்க ஆரம்பிச்சுன்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய வேலையும் கிடைக்காம போயிடும். ஸோ தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் ஷெஃப் எம்ஜிஆர்.